ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கான நம்ம வீடியோவில் Geestar ஆடியோஸோடைய லேட்டஸ்ட் ஒரு 5.1 டால்பி டீகோடரை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டால்பி அண்ட் டிடிஎஸ் சப்போர்ட் பண்ணோம். ஸோ இந்த பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி தான் ரிசீவ் ஆச்சுங்க. ஸோ இந்த பேக்கேஜில் நம்மளுக்கு என்ன மாதிரிலாம் அவங்க சென்ட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே நம்ம பார்த்துலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்பெஷலாக அனுப்பிச்சிருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. ஸோ இந்த பேக்கேஜில் அவங்க என்ன மெட்டீரியல்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய ஆடியோ சாம்பிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் வந்து வெளியாகும். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த கிட்டில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க செப்பரேட்டாக கொடுத்துருந்த அந்த கவரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வால்யூம் கண்ட்ரோல் நாப், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பட்டன்ஸ் ஒரு 4 பட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான ஃபிட்டிங் ஸ்க்ரூஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மலங்கி ஸ்க்ரூஸ், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஸ்க்ரூஸும் கொடுத்துருந்தாங்க. அந்த கிட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரண்ட் டிஸ்பிளே இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இது நீங்கள் ரெகுலர் கிட்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டிஸ்பிளே வந்து இருக்காது. நீங்கள் அக்ரிலிக் பேனல் தான் டிசைன் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேனலுமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேக் பேனல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே கொடுத்துருவாங்க. ப்ளஸ் இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்சைட் த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிமோட் கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ரிமோட் கண்ட்ரோல் தான் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெட்டராகவே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ரிப்பன் ஒயர்ஸ் வந்து பஞ்ச் ஆஃப் ரிப்பன் ஒயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு தேவையான எல்லா கனெக்டர்ஸுமே இதில் இருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். ஏன்னா இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நானே ஃபஸ்ட் டைம் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்குறேன். அதே மாதிரி அவங்களுடைய டீகோடர் போர்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே பிசிபிலே இருக்குது. ஸோ இதை நம்ம தான் செப்பரேட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். அதையுமே பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே, அப்புறம் பேக் போர்டு, என்கோடர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேம் ஒரே பிசிபிலே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான டிசைன். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே, அப்புறம் அந்த என்கோடர், அப்புறம் பேக் போர்டு எல்லாமே நம்ம செப்பரேட்டாக தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்பிளே, அப்புறம் பேக்கில் ப்ராசஸர், என்கோடர், இது வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு மைக் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் லெஃப்ட் ரைட்டு, ஸோ 2 மைக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோடைய ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட ஆன் பண்ணி பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். இதே மாதிரி நம்ம பேக் போர்டில் ஃபிட் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். பேக் போர்டு, டிஸ்பிளே எல்லாமே ஃபிட் பண்ணி, ஸோ இதை ஆன் பண்ணி டிஸ்பிளே எந்த மாதிரி வருது, இதில் என்னென்ன ரிமோட் ஆப்ஷன்ஸ் இருக்குது எல்லாமே நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேக்கு அதுக்கான பேனலில் வந்து ஃபிட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டிஸ்பிளேயில் வந்து பார்த்திங்கன்னா என்கோடர் வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த என்கோடருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாப்ஸும் அவங்களே கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டல் நாப்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். Geestarல வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நிறையா ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்துருக்குது. ஸோ எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஒரே வீடியோவில் காமிக்க முடியாது. அப்படிங்கிறனால ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே தனித்தனி வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அந்த பேக் போர்டு வந்து பார்த்திங்கன்னா 2 ஆப்டிக்கல், 2 கோஆக்சியல், ஒரு HDMI RC ஆக்ஸ். இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு ஆப்டிக்கல், ஒரு கோஆக்சியல், HDMI RC இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்குது. ஸோ இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே நிறையா சோர்ஸஸ் ஆஃப் இன்புட்ஸ் வந்து எல்லோரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஸோ ஒரு 4-5 சோர்ஸ் வந்து இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கு கொடுக்கக்கூடிய ரிமோட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ரெஸ்பான்சிவாகவும் இருந்தது ஆன் பண்ணி பார்க்குறப்போ. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டன் ப்ரெஸ் பண்ணுறப்போ ஒரு இண்டிகேஷன் LED கொடுத்துருக்காங்க. ஸோ ரிமோட் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நீங்கள் இதிலே தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வால்யூம் கண்ட்ரோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சேனலுக்குமே நீங்கள் இண்டிவிஜுவலாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடிஷ்னலாகவுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூடூத், USB, FM, சாக்ஸ் இந்த மாதிரி நிறைய இன்புட்ஸ் இருக்குது. நீங்கள் இன்புட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரே பட்டன்ஸில் எல்லா இன்புட்டும் கொடுக்காமல் செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்டீரியோ சேனல் 5.1 சேனல் ஸ்விட்சிங்குமே ரிமோட்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதுக்கு அவங்க ஸ்பெசிஃபை பண்ணக்கூடிய வோல்டேஜ் ரேஞ்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 வோல்ட்லேருந்து 26 வோல்ட் வரைக்கும் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. பட் நம்ம கொடுக்கக்கூடிய வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 12 to மேக்ஸிமம் 18 வோல்ட் DC கொடுங்க. அதுக்கு மேலே அது உங்களுடைய ஓன் ரிஸ்கில் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஏன்னா கிட்டுக்கு வந்து சர்வீஸ் சப்போர்ட் உண்டா என்னன்னு இது வரைக்கும்
எதுவுமே மேனுஃபேக்சரர் சைட்லேருந்தோ சப்ளையர் சைட்லேருந்தோ எதுவுமே சொல்லவே கிடையாது. அதனால ஒரு அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படிங்கிறப்போ சேஃபர் சைடு, உங்களுடைய சேஃபர் சைடு யோசித்து என்ன ஒரு விஷயத்தையுமே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அவங்க கொடுக்கக்கூடிய கனெக்டர் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து டிஸ்பிளே கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இது ஒரு அடிஷ்னல் கனெக்டர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பவர் ஆம் போர்டுக்கு டைரெக்டாக கொடுக்குற மாதிரி கனெக்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சிம்பிளான கனெக்ஷன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா வளவள கொல எதுவுமே கிடையாதுங்க. சப்போஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா யூஎஸ்பி எடுக்கணுனாலுமே இதிலேருந்து நீங்கள் லைன் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம மேக்ஸிமமே வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள யூஎஸ்பி யூஸ் பண்ணாமல் எல்லாருமே அடிஷ்னல் யூஎஸ்பி தான் போட்டு யூஸ் பண்ணுவோம் அக்ரிலிக் பேனல் போடுறப்ப. ஸோ கொஞ்சம் லுக் வைஸ்க்காகவும் இன்னொன்று சேஃபர் சைடுக்காகவுமே அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ட ஆன் பண்ணி எப்படி இருக்குது, என்ன மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் வருது அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கொடுத்துருக்க பவர் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 வோல்ட் எஸ்எம்பிஎஸ்லேருந்து நான் சப்ளை கொடுத்துருக்குறேன். இப்போது நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணி செக் பண்ணிடலாம். இதில் ஆன் பண்ணோன்னே வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக உங்களுக்கு ப்ளூடூத் மோடில் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் அடிஷ்னல் மோட்ஸ் நீங்கள் வேணும்னாலுமே நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரிமோட்டில் சேஞ்ச் ஓவர் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆப்டிக்கல் 1, ஆப்டிக்கல் 2, ஏஆர்சி, ஏஆர்சி மோடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏஆர்சி கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் செட் பண்ணியிருப்பாங்க. இதில் கோஆக்சியல் 1, கோஆக்சியல் 2, அதே மாதிரி யூஎஸ்பி வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்பி நீங்கள் போட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் ஆயிரும். ஸோ ப்ளூடூத், எஃப்எம் ஃபங்க்ஷனுமே கிளியராக இருக்குது. எஃப்எம் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆண்டனா போட்டு பக்காவாக கொடுத்துக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக ஒரு ஆக்ஸ் இன்புட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆக்ஸுமே நீங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியும். பிசிஎம்மில் தான் ஒர்க் ஆகும். அதே மாதிரி இதில் 2.1 சேனல் அப்புறம் 5.1 சேனல் இந்த மாதிரி நீங்கள் ஸ்விட்சிங் பண்ணிக்கலாம். ஸோ இதில் 3 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீரியோ வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்டீரியோ, அப்புறம் 2.1, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 5.1 இந்த மாதிரி 3 ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வால்யூம் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமமாக ஒரு 50 ரேஞ்சுக்கு வந்து கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மேக்ஸிமமாக ஒரு 32 வரைக்கும் வால்யூம் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் மேக்ஸிமம். இதில் ஓவராலாக இவ்வளோ தாங்க. இதில் அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்புட்ஸ் கொடுத்து செக் பண்ணால் தான் இதோடைய ஆடியோ எந்த மாதிரி இருக்குது. இன்பில்ட் ப்ரோலாஜிக் ஃபங்க்ஷன்ஸை பற்றி எனக்கு எதுவுமே தெரியல. ஏன்னா டைரெக்டாக வந்து நம்ம சப்ளையர்கிட்ட பேசுகிறப்ப அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரோலாஜிக் கொடுத்து அதில் நீங்கள் கேட்குற ஆடியோவை விட டைரெக்டாக ரா அவுட்புட் கொடுத்தீங்கன்னா பெட்டரான ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சப்ளையர் சைட்லேருந்தே சொன்னாங்க. இருந்தாலுமே நம்ம செக் பண்ணால் மட்டுமே இதோடைய ஃபுல் ஃபங்க்ஷனாலிட்டி தெரியும். நான் செக் பண்ணி உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த என்கோடர் ஃபங்க்ஷனை பற்றி நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா வால்யூம் அப்புறம் ப்ரெஸ் பண்ணும்போது இண்டிவிஜுவல் கண்ட்ரோல்ஸ் வந்து வருது. எஃப்எல், எஃப்ஆர், சென்டர், சப் இந்த மாதிரி ஒவ்வொரு சேனலுக்கான கண்ட்ரோல்ஸ் வருது. ஸோ இதை லாங் ப்ரெஸ் பண்ணும்போது பண்ணிங்கன்னா வேறு எதுவுமே ஒர்க் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி உங்களுக்கு மோட் சேஞ்ச் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு என்கோடரில் வந்து தேவைப்படாது. என்கோடரில் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் கண்ட்ரோல்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏஆர்சி, ஸோ ஏஆர்சி இன்புட்டுமே இதில் வந்து பார்த்திங்கன்னா மோட் சேஞ்ச் பண்ணும்போது ஒர்க் ஆகுது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க.